ஃபோக்ஸ், விக்ரம் படத்துலையும் லியோ படத்துலையும் கழுகு கத்துற மாதிரி நமக்கு ஒரு சவுண்ட் கேட்கும் கரெக்டாக. உண்மையை சொல்லப்போனால் அது கழுகோட சவுண்டே இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் ஆமாங்க, பின்ன அது எந்த பறவையோட சவுண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெட் டெய்ல்ட் ஹாக் அப்படிங்கிற ஒரு பறவையோட சவுண்டு தான். எதுக்காக இப்படி அந்த பறவையோட சவுண்டு எதுக்கு போட்டு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கும் ஒரு ஆன்சர் இருக்குது. பொதுவாக ஈகிள் அப்படிங்கிறது அமெரிக்காவோட சிம்பிளாக இருக்கிறதுனால அமெரிக்கா அந்த பறவையை இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக மாற்றணும் அப்படின்னு நினச்சாங்க. ஸோ அதுக்காக ஹாலிவுட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி வேலையை பார்த்து வச்சுருக்காங்க. எதுக்காக மாற்றணும், எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்னு கேட்குறீங்கன்னா ஒரே ஒரு நிமிஷம் ஈகிளோட சவுண்டு, அதாவது ஒரிஜினல் சவுண்டை கேட்டுட்டு வாங்களேன். இப்போ புரியுதா எதுக்காக அப்படின்னு? ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் தெரிஞ்சுக்க லேட்டஸ்ட் ஃபாலோ பண்ணுங்க.